தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தரா இருக்க அஞ்சலை அம்மாள் அவர்களோட நினைவு தினம் இன்னைக்கு. சோ தளபதி உட்பட தமிழ்நாடு முழுவதும் இருக்க தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் அஞ்சலை அம்மாள் உருவ படத்திற்கு மரியாதை செலுத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல அஞ்சலை அம்மாவிற்கும் திமுகவிற்கும் ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப வெளியில வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். கடலூர் முதுநகர்ல 1890 ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவர் தான் இந்த அஞ்சலை அம்மாள். 1921 மகாத்மா காந்தியோட ஒத்துழையாமை இயக்கத்துல சேர்ந்து அஞ்சலை அம்மாள் தன்னோட அரசியல் வாழ்க்கையை தொடங்குறாங்க. இந்த ஒத்துழையாமை இயக்கத்துல பங்கேற்ற தென்னிந்தியாவோட முதல் பெண்மணி இவங்க தான். பெண்கள் ஒடுக்குமுறையில வாழ்ந்த காலகட்டத்தில இருந்து இவங்க மட்டும் பொது வாழ்க்கையில ஈடுபட்டது எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்துச்சு. தன்னோட குடும்ப சொத்துக்களை வித்து அதுல கிடைச்ச பணத்தை இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக செலவு பண்ணாங்க. ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியகிரகம், காந்தியின் மது ஒழிப்பு கொள்கைக்கு ஆதரவாக பொதுமக்களை திரட்டி கள்ளுக்கடை மறியல், வெள்ளையனே வெளியேறு போராட்டம் அப்படின்ட்டு அஞ்சலை அம்மாள் பங்கேற்ற போராட்டங்கள் ரொம்பவே அதிகம். இந்த போராட்டங்களில் ஈடுபட்டதுக்காக பல வருஷங்கள் கடுங்காவல் சிறை தண்டனை அவங்களுக்கு கொடுத்தாங்க. நிறை மாத கர்ப்பிணியா மட்டும் இல்லாம 9 வயது மகளோட சிறைக்கு போனாங்க. சோ இப்படிப்பட்ட வீர பெண்மணிய தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அந்த கட்சியோட கொள்கை தலைவர்கள் ஒருத்தரா அறிவிச்சாரு. ஆனா அஞ்சலை அம்மாவிற்கும் திமுகவிற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. என்ன அப்படின்னா, 1000 விளக்கு தொகுதியோட திமுக சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் அவர்கள் அஞ்சலை அம்மாளோட கொள்ளு பேரன். அதாவது அஞ்சலை அம்மாளோட மகளான அம்மா கண்ணுவோட மருமகன் நாகநாதன் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியோட ஆட்சி காலத்துல தமிழ்நாடு திட்டக்குழு துணை தலைவரா இருந்தாரு. சோ அவரோட பையன் தான் எழிலன். இப்போ 1000 விளக்கு தொகுதியோட திமுக எம்எல்ஏவா இருக்காரு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.